போகாதீங்க. யாருமே தர முடியாத பிரைஸ்ல ஜூட் டசர் சாரீஸ் உங்களுக்காகவே 909 ருபீஸ்ல தரோம். அதுவும் ஆஃபர்ல. பார்க்கலாமா? நான் போட்டிருக்கிறது ஜூட் டசர்ல ஆல் ஓவர் பாடி பியூட்டிஃபுல் ஷிபோரி பிரிண்டட் saree. கான்ட்ராஸ்ட் பிளெயின் பார்டரும் கூடவே கான்ட்ராஸ்ட் பிளெயின் பல்லு வித் டாசல்ஸோட கொடுத்துருக்காங்க. எலிகன்ட் லுக்காக கான்ட்ராஸ்ட் பிளவுஸும் பேர் பண்ணியிருக்கிறாங்க. நைஸ்ல பிரவுன், வைன், ராமான்னு 3 அட்ராக்டிவ் ஷேட்ஸ்ல அவைலபிளா இருக்கு. வெயிட், இன்னொரு ஷிபோரி பிரிண்டட் சாரியும் இருக்கு. அதையும் பார்த்துடலாம் வாங்க. நெக்ஸ்ட் பார்க்கறது ஆல் ஓவர் பாடியில ஷிபோரி பிரிண்டட் ஜூட் டசர் saree வித் கான்ட்ராஸ்ட் பிளெயின் பார்டர். பியூட்டிஃபுல் ஷிபோரி பிரிண்டட் பல்லு வித் ஃபேன்சி டாசல்ஸும் கொடுத்துருக்காங்க. கூடவே கான்ட்ராஸ்ட் பிளெயின் பிளவுஸும் அட்டாச் பண்ணியிருக்கிறாங்க. ஆரஞ்சு அண்ட் கிரீன்னு 2 ஷேட்ஸ் அவைலபிளா இருக்கு. இந்த சாரீஸை போத்தீஸ் பொங்கல் சேல்ல புக் பண்ணணுமா? கமெண்ட் ஜூட் ஃபார் லிங்க்ஸ்.